சென்னையில் இப்படி ஒரு மினி வாட்டர் ஃபாலா? இந்த வாட்டர் ஃபால் எங்கே இருக்குது அண்ட் எப்படி போகலாங்கிறது வந்து பார்ப்போம். இது வந்து கேளம்பாக்கத்தில் தான் வந்து இருக்குது. நீங்கள் கேளம்பாக்கம் தாண்டி OMR ரோட்டில் வந்துட்டு இருக்குது. அக்ஷய் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரைட் சைடில் ஒரு கட் வரும். அதில் மினி சீசனில் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து இருக்கும். என்னது சென்னையில் ஒரு வாட்டர் ஃபால்ஸா, அதுவும் நம்ம கேளம்பாக்கத்தில் அப்படின்னு நாங்கள் ரீல்ஸ் பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போன இடம் தான் இது. இவந்தோ இது வந்து டிசம்பராகவே இருந்தாலும் நாங்கள் போன டைமில் ரெயின் இல்லாதனால இது வந்து எங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் வர்சஸ் ரியாலிட்டி வீடியோவாக அமைஞ்சிச்சு. என்னென்னு நீங்களே பாருங்கள். நீங்களும் இந்த பிளேஸ்க்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நான் கீழே லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ரெய்னி சீசனில் போனீங்கன்னா இது உங்களுக்கு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக அமையும்.